வணக்கம். இப்போ நாங்கள் எங்கே இருக்கிறோம்னு சொன்னால் பின்னவலையில் இருக்கிற யானைகள் சரணாலயத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்கே உள்ளே போய் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லோரும் வெளியில் போயிட்டு இருக்கணும். நான் இப்போ தான் உள்ளே போக போகிறேன். ஸோ வெளியிலேருந்து பார்க்கும்போது இப்படி தான் இருக்கும். வெல்கம்னு சொல்லி எங்களை யானையே வரவேற்குது. உள்ளே போகணும்னு சொன்னால் வெளிநாட்டுக்காரங்களுக்கும் எங்களுக்கும் என்னென்ன ப்ரைஸ் இருக்குதுன்னு சொல்லி இருக்குது. வெளிநாட்டுக்காரங்க வந்தாங்கன்னா 3000 ரூபா, 1500 ரூபா, 800 ரூபா அந்த மாதிரி இதுகள் இருக்குது. இப்படியே உள்ளே போய் டிக்கெட்டை நாங்கள் எங்களுக்கு எடுப்போம். எங்களுக்கு டிக்கெட் வந்து 110 ரூபா. 110 ரூபா டிக்கெட் எடுத்துகிட்டு நாங்கள் உள்ளே போவோம் வாங்க. கொழும்புலேருந்து பின்னவலை வாரத்துக்கு எங்களுக்கு ஒரு 3 ஹவர் எடுத்துச்சுது பைக்கில் வாரத்துக்கு. நான் ஒரு 92 கிலோமீட்டர் வந்து பைக்கில் ஓடிட்டு தான் வந்தேன். நான் இங்கே தனியாக தான் வந்தேன் நான். ஸோ ஓகேயாக இருந்துச்சு ட்ராவல் பண்ணி வர்றது. ஓகே, உள்ளே வந்து நாங்கள் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நாங்கள் வாங்க உள்ளே போவோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா யானைகள் ஓய்வெடுக்கும் இடத்துக்கு தான் நான் இப்போ போகிறேன். மலசல கூடம் இருக்குது. அடுத்தது யானைகள் குளிக்கும் இடம் வந்து வெளியால் இருக்குது, அங்கே போகணும். அடுத்தது கல்வி பீடம், சிற்றுண்டி சாலை, எல்லாத்தையும் போய் பார்ப்போம். ஓகே, இதில் யானைக்குட்டிகள் சின்னனில் எடுத்த ஃபோட்டோக்கள் போட்டிருக்காங்க. சஞ்சனா, தீசா, நீல, மினி 3 யானை இருக்குது. 2 யானை குட்டி தானே இருக்கணும். தாய் யானை என்ற பேரையும் போட்டாங்களோ. என்ன இருக்கு? இது என்ன இடம் பார்ப்போம், போவோம். இப்போ தான் யானையில் கொண்டு வராங்க எல்லாத்தையும். நோ என்ட்ரன்ஸ். உள்ளே சுற்றி பார்த்து கொண்டிருக்கேன். மாஸ்கை கலட்டிட்டு நிற்போம். அங்கே அலங்கால நிறைய யானைகளுக்கு போயிட்டுருக்குது. கிழமை நாளில் வந்தேன். கிழமை நாளில் வந்தபடியே ஆக்கள் குறைவாக இருக்கு. அங்கே போய் பார்ப்போம் வாங்க. அடுத்த பாருங்கள், இந்த இடத்துக்குள்ளே உள்ளே போயலாம் தான். நல்லா கேன்டீன் இருக்கா இருந்துச்சுன்னா சொன்னால் போய் ஒரு டீ காஃபி ஏதாவது குடிப்போம். யானையில் இப்போ தான் கொண்டு போகிறாங்க. யானையில் போகுது. சுற்றிக்கிட்டு இருக்கேன். எங்கே போகிறது எப்படி போகிறேன்னு தெரியலை. ஸோ ஒரு இடமா போய் கொண்டிருக்கேன். வாங்க அப்படியே நாங்கள் போய் பார்ப்போம் யானையில் அடுத்தடுத்த இடத்துல. இந்த வழியாக தான் போகணும், இந்த வழியாக தான் போகணும்னு சொல்லி ஒரு இதுவும் வைக்கலை. அதால் எப்படி போகிறேன்னு தெரியல. எந்த ரூட்டில் போய் 1 2 3 பார்க்குறேன்னு தெரியல. சுற்றிட்டு இருக்கோம். பார்ப்போம். கேன்டீன் இருக்குன்னு சொல்லிட்டு போய் கேட்டேன், டீ இருக்கா ஏதாவது சாப்பிடலாம்னு சொல்லி பார்த்தா டீ எல்லாம் அவங்க போட மாட்டாங்க அப்படின்ட்டாங்க. ஸோ ஒரு ஃபெண்டா ஒன்று வாங்கி குடித்தேன். சின்ன ஃபெண்டா பொத்துட்டு 150 ரூபா சொல்கிறாங்க உள்ளுக்கு. ஓகே, தாகத்துக்கு அதை குடிக்க வேண்டிய சூழ்நிலையை வாங்க வேண்டியது. எதுவாக இருந்தாலும் இப்படி பேக் கொழுகிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் ஏதாவது வாங்கி வச்சுட்டு வாங்க சாப்பிட்றதுக்கு. அப்போ சுற்றி பார்க்கும்போது வாங்கி சாப்பிட்டு பார்க்கலாம். தண்ணி தாகங்களுக்கு தண்டிக்கலாம். நான் வந்து பேக்குக்கு ஹெல்மெட்டை வச்சுட்டு சுற்றி திரிகிறேன். அங்காவது பக்கம் இல்லை, இப்போ இந்த பக்கம் போயிட்டுருக்கேன். உள்ளே போவோம். இந்த ஏரியாவுக்குள்ளே போவோம்.
நிற்கிது. உள்ள அங்கே 4 இங்கே 2 யானை நிற்குது. இது வந்து இந்த கட்டிட்டவங்கள பாதுகாப்புக்கு வச்சுருக்காங்க. யானை இந்த காலில் அந்த கட்டியிருக்கு. இங்கு யானைகள் பழக்கப்பட்டவைகள் அல்ல, ஆகவே யானைகள் அருகில் செல்லாதீர்கள். பழக்கப்பட்டவை இல்லை, யானை எல்லாத்தையும் கட்டி வச்சுருக்காங்க. காலை கிட்ட கட்டிட்டு நடந்தா அசைய முடியாத மாதிரி வச்சுருக்காங்க. அதுக்கு தூணுக்கும் இதுக்கும் பாருங்கள் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. பக்கத்துலேயே சாப்பாடையும் போட்டுட்டு எல்லோரையும் கட்டி வச்சுருக்கணும். இங்கேருந்து போவோம், அப்படியே அடுத்த இடத்துக்கு போவோம், பார்ப்போம் அடுத்த இடத்துல என்ன இருக்குன்னு சொல்லி. இங்கே பெருசாக யானைகள் இது வந்து குறைஞ்சிட்டுது. முந்தின வரைக்கும் இருந்த க்ரௌட்டுக்கும் இதுக்கும் குறைஞ்சிட்டுது. இன்னொரு அந்த தண்ணி இருக்கிற இடத்துக்கு போவோம், அங்கால போய் பார்ப்போம். இந்த இடத்த முடிச்சுட்டு அதுக்கு போவோம். வாங்க, வெயில் கொளுத்துது, இருந்தாலும் பரவாயில்ல, வாங்க போவோம். வெளியேறும் இடம். இந்த கடையில் வச்சுருக்காங்க. குட்டி யானையெல்லாம் வச்சுருக்காங்க. யானைகள் குளிக்கிற இடம் வந்து இன்னொரு இடத்துக்கு போகணும். அதாவது ரோட்டை அங்கால தாண்டி தான் போகணும். இப்போ நான் அங்கே தான் போய்கொண்டே இருக்கிறேன். ரோட்டில் சைடில் பார்த்தீங்கன்னா கடைகள் எல்லாம் வச்சுருக்காங்க. அந்த கடைகளெல்லாம் தாண்டிட்டு நாங்கள் அந்த லேனுக்கு போவோம். வாங்க. இதுக்குள்ளே தான் அந்த யானைகள் குளிக்கிற இடம் இருக்குது. அங்கே போய் பார்ப்போம். வாங்க. இங்கே வருங்க, யானையை கத்தி ஓடுற மாதிரி போட்டு அதுக்குள்ளே வச்சுருக்காங்க கடையை. தொப்பி இந்த பக்கம் போனால் தொப்பி இல்லை. தொப்பி இருக்கு. ஸ்டிக்கர்ஸ். நாங்கள் இங்கேருந்து வெளிக்கிடுவோம். பாய். யானைகள் இது முடித்தது. நாங்கள் அப்படியே போவோம். சரியாக வெளியில் வெளிக்கிட்டு போவோம். இனி எங்கே போவோம்? முடிஞ்சால் யானைக்கு மேலே ஏறி சவாரி செய்கிற இடத்துக்கு போய் பார்த்துட்டு அது எங்கே இருக்குன்றது எல்லாம் தேடி பார்க்கணும். தேடி பார்த்துட்டு போவோம். பயங்கர வெயிலாக இருக்குது. நான் யானைகளுக்கு மேலே ஏறுறதுக்கு போனேன். அது வந்து ப்ரைவேட்டாக தான் செய்கிறாங்க. அங்கே வந்து ஒரு ஆள் ஏறுறதுக்கு 3000 ரூபா கேட்கணும். ஸோ நான் ஆல்ரெடி யானைக்கு மேலே ஏறினதால் இன்றைக்கி நான் யானைக்கு மேலே ஏறி சவாரி செய்யலை. ஏனென்று சொன்னால் ஒரு கொஞ்சம் இடத்த காட்டுறதுக்கு
3500 ரூபா கொடுத்து வீடியோ எடுக்கிறதுக்காக இதாண்டோன்னு மட்டும் சொல்லி எனக்கு தோணலை. அதால் நான் இதை ட்ரை பண்ணலை. நீங்கள் ஃபஸ்ட் டைம் ஜானைக்கு மேலே சவாரி பண்ணணும்னு மட்டும் சொன்னால் அந்த இடத்துக்கு போங்க. 2 கிலோமீட்டர் பின்னவலையிலேருந்து 2 கிலோமீட்டர் முன்னுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் அந்த ப்ரைவேட்டாக செய்கிற யானைகள் ஏற்றுற இடம் இருக்குது. அங்கே வந்து நீங்கள் ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். சரியா? இது சாப்பிட போகிறேன். சாப்பிட்டு ஃப்ரைட் ரைஸ் எடுத்துருக்கேன். சாப்பிட்டு வெளிக்கிட போகிறோம் வீட்டை. இனி இந்த வீடியோ இதோட முடிச்சுக்குவோம். இன்னொரு வீடியோ சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.